जय व्रजजनरञ्जन जय यमुनाधीरावनचारी जय राधा माधव जय कुञ्जबिहारी जय गोपीजनवल्लभा जय गिरिवरधारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे प्रणाम माता जी। ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. நம்ம இஸ்கான்ல வந்து ஃபுல்லா ராமா சொல்லுவோம் மாதாஜி. ஓகேயா? ஓகே அது அது என்ன சொல்றது, ஒரு ரொம்ப அழகான பியூட்டிஃபுல் ஸ்லோகம் ஒன்று இருக்கு. ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 हरे ராம राम ராம राम ராம राम ஹரே ஹரே हरे हरे ஷோடசகம் நாம் கலிகல்மஷ நாசனம். அது சைத்தன்ய சரித்தாமிரத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. இதுல வந்து 16 ஃபுல் மாத்திரை வர்ணமா. அதனாலதான் இத்தி ஷோடசக்க நாம்னா 16 அந்த மாத்திரைகளும் கலிகல்மஷ நாசனம். கலியுகத்துல நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கா எல்லாருக்கும்? யார் சொல்றா? யாராவது இங்க சொல்றீங்களா? கஷ்டமே இல்ல மாதாஜி, நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். கஷ்டம் மட்டும்தான் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பட் நம்ம கூடயே நம்ம நிழல் வர மாதிரி கிருஷ்ணர் வர்றார் இல்லையா? ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கலாம். நீங்க இது சொன்னதுனால ஒரு குட்டி கதை சொல்றேன், அப்புறம் ஆரம்பிக்கலாம். அதுக்குள்ள அடுத்தவன் வந்துருவான். ஒருத்தர் வந்து இந்த கடற்கரையில வந்து நடந்தபடியே போயிட்டே இருந்தாராம். போயிட்டே இருக்கும்போது அவருக்கு வந்து அந்த 2 அடி தெரியும் இல்லையா நம்ம நடக்கும்போது, அந்த மாதிரி 2 அடி தெரிஞ்சுட்டே வருது பின்னாடியே 2. ஸோ இவரோட 2, பின்னாடி வர பகவான். ஸோ இவரோட 2 அடி போகும், அதே இதுல பகவான் வர மாதிரி அவருக்கு தெரியுது. பகவான் வந்துட்டே இருக்கார் பின்னாடி. அப்படி நடந்து போயிட்டே இருக்குமா, அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். நான் பகவான் என் கூட வர்றாரு, நான் அப்படின்னு சந்தோஷமா போயிட்டே இருக்காரு. சடனா என்னது, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய, நீ எது வேணாலும் எடுத்துக்கோங்க, பாம்பு, நட்டுவாக்காளி, தேள், ஏதோ ஒண்ணு ரொம்ப அப்படி அவசர அவசரமா அவரை அட்டாக் பண்ண வருது, ஏதோ ஒரு ஜந்து. உடனே அவர் என்ன பண்றாருப்ப, பயந்தடிச்சுன்னு ஓடுறார். ஓடும்போது அவருக்கு ஒரு சின்னதா ஞாபகம் வருது, ஓ பகவான் இருந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா 2 அடி மட்டும்தான் இருக்கு. 2 காலடி பாதம் மட்டும்தான் இருக்கு. அப்ப அவருக்கு பயங்கர கோபம். ஏதோ பண்ணி என்னமோ பண்ணி தப்பிச்சோம் பழிச்சோன்னு விழுந்தடிச்சுன்னு ஓடி போய் அப்புறம் பகவான்கிட்ட போய் கேட்கிறார் கோவில்ல, ஏ பகவானே, நீ இருக்கங்கிற இதுல நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், நீ எப்பவுமே என் கூட இருக்கன்னு. ஆனா நீ ரொம்ப என்னை சீட் பண்ணிட்டுப்பா. ஏன்பா சொல்ற அப்படி? ஆமா, எனக்கு கஷ்டம் வந்தப்ப நான் பார்த்தேனே, நான் மட்டும்தான் தனியா நடந்துருந்தேன், நீ இல்லவே இல்லை, உன்னை பார்க்கவே இல்லை. நான் என்ன பார்த்த நீ? 2 காலடி தான் வந்தது, 4வது எங்க 2 ஓடி போயிடுத்து எங்கேயோ. 2 வந்தது இல்ல, நீ ஓடினா உனக்கு நினைவு கூட இல்லாம நீ ஓடினியா பறந்தியான்னு உனக்கு தெரியாது, உன் காலடி எங்க இருந்தது? நான் உன்னை தூக்கின்னு நடந்தேன் தெரியுமா உனக்கு? அந்த 2 காலடியும் என்னோடது அப்படிங்கிற. அப்படின்னா என்னாச்சு, பகவான் வந்து நம்ம கூடயே நம்ம கஷ்டத்துல இருக்கார். ஆனா நம்ம வந்து அந்த அளவுக்கு இன்னும் பக்குவப்படல இல்லையா? அதனால நமக்கு தோன்றது. ஆனா பகவான் வந்து எல்லாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டார் பிரபு, தேடி கண்டுபிடிச்சுதான் கொடுப்பார். அதனால பகவான் கஷ்டம் கொடுக்குறாருனாக்க அவருக்கு நம்ம ரொம்ப பிரியம். நீங்க இங்க பாருங்க, எத்தனை பேர் மனுஷியானாம் சகசிரேஷு கஷ்டித் எததி சித்தையே எத்ததாமபி சித்தானாம் கஷ்டின் மாவேத்தி தத்துவத்தை. யார் இந்த பகவான் இருக்கா அப்படின்னு எத்தனை பேர் வரா? மனுஷியானாம் சகசிரேஷு, ஆயிரம் கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான எவ்வளவு பேர் நம்ம கிளாஸுக்கு வரோம் பிரபு, 1% கூட கிடையாது பத்திலா. சோ அது பகவானோட அருள். வாம்பா, நீ வந்து என் கதையை கேளுப்பா, உன்னோட இதயத்தை நான் சுத்தம் பண்றேன்ப்பா அப்படின்னு. சுத்தம் பண்ணும்போது என்ன ஆகும், ரொம்ப நாளா பாத்திரத்தை போட்டு வச்சிருக்கோம், மேல தூக்கி பரன்ல போட்டுட்டோம், எத்தனை வருஷமா எடுக்கலையும் தெரியல. நாளைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி, நமக்கு தோன்றது ஏதாவது நம்ம பாஸ்டிங்கோட பிரசாதம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கலாமேன்னு இப்போ நிறைய பண்ணலாம்னு மேலேருந்து பரன்லேருந்து எடுத்தா அதை தேய்க்க முடியல பிரபு. சிலப்போ வெறும்னு சொல்லணும்னாக்க சில ஆற்றுலாம் அந்த பழைய காலத்துல, இப்பெல்லாம் மாடர்னைஸ், நம்ம அது என்ன சொல்றோம், பெஸ்டிசைட்லாம் பண்றோம், எலி கிளி எல்லாம் ஜாஸ்தி வர்றதில்ல, அழகா இருக்கு. அந்த காலத்துல யோசிச்சு பாருங்க, அதை எடுத்து அது எப்படி இருக்கும், நீல கலர்ல இது பாசியில் அது என்ன எலியோடு இதெல்லாம், ஐயோ போகுமா, எவ்வளவு கஷ்டப்படணும்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை தேய்க்கணும் இல்லையா நம்ம. ஸோ அந்த மாதிரி நம்ம எத்தனை ஜென்மம் எடுத்து என்னெல்லாம் பண்ணி என்ன பாவம் எல்லாம் பண்ணி என்னத்தெல்லாம் இந்த சூக்ஷ்ம சரீரில கொண்டு வந்திருக்கோமோ தெரியாது இல்லையா பிரபு. அதனால பகவான் வந்து நமக்கு அதை ஹெல்ப் பண்றாரு கிளீன் பண்ண. விஸ்வகர்ண ரந்திரேன பகவான் சொல்றாரு உன்னோட காதுக்குள்ள நான் போறேன். எப்படி போறேன்? ஸ்ரவணம் பிரவிஷ்டகர்ண ரந்திரேன சுவானாம் சரோருகம் சலிலசிய யதாஸ்ரதா. அந்த சரத் ரிது இருக்கு பார்த்தீங்களா, அதுல எல்லா பழச்சும் போய் புதுசு வர மாதிரி நம்ம காதுக்குள்ள வழியா பாகவதம்ங்கிற ரூட்ல நுழைஞ்சு இதயம் அப்படி இருக்குப்பா. எத்தனை வருஷத்தெல்லாம் சேர்ந்துருக்கோம். அதை போட்டு போட்டு ரின் சோப்பா எக்ஸலா பிரஷ்ஷா அப்படி போட்டு இப்போ கஷ்டப்பட்டு நான் தேய்க்கிறேன் எனக்கு எல்லாம் தெரியுங்கிறாரு பகவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி புக் மாதாஜி. பகவான் கூட வர்ற மாதிரி கதை சொல்லிட்டீங்க மாதாஜி. பகவானே இருக்காரு நம்ம கூட. அந்த நம்பிக்கை நமக்கு ரொம்ப வேணும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த பாரகவதம் எல்லாம் கேட்க மாட்டோம். நாமனிஷ்டா பிரபுவோட சரண்ல வந்திருக்க மாட்டோம். 5:30 மணிக்கு எழுந்துட்டு நீங்க எல்லாம் 5:20க்கு ஆரம்பிச்சிடுறேன் பிரபு. உங்க இதயத்துல அப்படியே அவர் பூ இதுல தாமரை லோட்டஸ்ங்கிற மாதிரி அந்த மாதிரி உட்கார்ந்து இருக்காரு பிரபு. கவலையே படாதீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரி ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம பாருங்க இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது. 4வது சாப்டர் முடிய போறது நாளைக்கு. எவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு பாகவதம் படிச்சுட்டோம். எவ்வளவு அன்னைக்கு ஜாயின் பண்ணின அன்னைக்கும் இன்னைக்கும் யோசிச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் என்னது தைரியம் வந்திருக்கும் இல்லையா. இல்ல பகவான் இருக்காரு அப்படின்னு. ஓகே, சோ இப்ப என்ன ஆகுது, நாரதர் வர்றார். ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இது பண்ணிடலாம், மங்களாச்சரண் பண்ணல இல்லையா. சீக்கிரமா பாகவதத்தோடு பண்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதிரேய நக்ஷப்ராயேஷ பத்ரேஷு நித்யம் பாகவதே சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷிகே ஸ்ருண்வதாம் ஸ்வகதாம் கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹிருதயந்தஸ்ய அபத்ராணி விதுனோதி சுகுர்சதா மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கை தேகிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரி ஓம் தத்சத். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இன்னும் ஒரு முறை உங்கள் எல்லோரையும் வருகவர் என்று இந்த குழுவிற்கு ராதா கோவிந்தரனுடைய அருணாலையும் நம்ம நாமனிஷ்டா பிரபுவோடு கருணையினாலையும் நம்ம எல்லாரும் இந்த குழுவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். நான் என்ன பணிவா ரொம்ப பணிவா எல்லாரும் கேட்டுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க. அது பகவானோட கருணையாலும் சிலப்பிரபுவோட கருணையாலும் அவ ஏதோ சொல்லணும் எப்படி சொல்லணும்னு நினைக்கிறாளோ அந்த மாதிரி என்னை பேச வைக்கணும்னு எல்லாரும் எனக்காக ஒரு வாட்டி வேண்டிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம எல்லாரும் சேர்ந்து சிலப்பிரபுபாதர் சொல்லியிருக்காரு இல்லையா, நம்ம இந்த கதை பாகவதம் அவரோட பர்பெக்டா படிக்கிறவாங்கலாம் அவரோட ஆர்மியில உள்ள சோல்ஜர்ஸ். ஸோ அதனால நம்ம கவலைப்பட வேண்டாம், அவர் நம்ம எல்லாரும் கூட்டின்னு போவார். ஓகேயா? ஓகே, நம்ம ஆரம்பிச்சிடலாம் நேரம் எடுத்து. நீங்க எல்லாரும் எனக்கு அப்புறம் ரிப்பீட் பண்ணிடுங்க. இன்னைக்கு 30-31 ட்ரை பண்ணலாம் பகவானோட அருளால, ஏன்னா 2 கொஞ்சம் சேர்ந்து வருது. ஓகே. ததாபி பதமே தைஹ்யோ தெரியுதா ஸ்கிரீன்? Yes, Mataji. Tatapi patame daihyo க்யாத்மா சைவாத்மனா விபுஹு அசம்பன்ன இவா பாதி பிரஹ்மவர்ச்சைஸ்ய சத்தமஹ ததா பிபதமே தைஹ்யோ ஹ்யாத்மா சைவாத்மனா விபுஹு அசம்பன்ன இவா பாதி பிரஹ்மவர்ச்சஸ்ய சத்தமஹ ததா பிபதமே தைஹ்யோ ஹ்யாத்மா சைவாத்மனா விபுஹு அசம்பன்ன இவா பாதி பிரஹ்மவர்ச்சஸ்ய சத்தமஹ
ஹரே கிருஷ்ணா. இந்த பிரம்ம வர்ச்சஸ்ய வார்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வார்த்தை. பிரம்ம வர்ச்சஸ்னா எல்லாம் தெரிந்த முற்றும் அறிந்த வேதாந்திகள். ஓகேயா? மொழிபெயர்ப்பு நகடுகடுன்னு முடிச்சிடுறேன். 2 லைன் தான் இருக்கு. எனக்கு ஏற்கனவே 10 நிமிஷம் 8 நிமிஷம் எடுத்தா. ஓகே. சில பிரபுபாத மொழிபெயர்ப்பு. சில பிரபுபாதிக்கு ஜெய். என்னிடம் வேதங்களுக்கு தேவையான அனைத்தும் முழுமையாக இருந்தாலும் எனக்கு மனநிறைவு ஏற்படவில்லை. எவ்வளோ கத்துக்க வேண்டியிருக்கு தெரியுமா? 2 லைன் தான். ஆனா இதுல ஒரு 1 hour கிளாஸ் எடுக்கலாம். இந்த 2 லைன்ல மட்டுமே நான் 31 பேரை முடிக்கலாம்னு நினைச்சேன் பகவானோட கருணையால. இங்க பாருங்க, என்னிடம் வேதங்களுக்கு தேவையான அனைத்தும், நான் எனக்கு எல்லாம் தெரியும், முழுமையாக இருக்கு, அதுவும் பூர்ணமாக தெரியும். எனக்கு ஏன்பா மனநிறைவே இல்லை? நான் ஏன் இப்படி சோகமா இருக்கேன்? எதுக்காக இது சொல்றாரு வேதவியாசர்? எதுக்காக அப்படி? அனைத்தும் அவர் எவ்வளோ வேதங்களை கொடுத்திருக்கார் நமக்கு, எவ்வளவு புராணங்களை கொடுத்திருக்கார். அது அத்தனையும் நமக்கு கொடுத்ததுக்கு அப்புறமும் இதுல ஏதாவது ஒரு வாசனை வருதா உங்களுக்குலாம்? ஒரு சின்ன வாசனைன்னு சொல்லுவோம் இல்லையா? என்ன புரியுறது இதுல இருந்து? ஒரு வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். இப்ப பாருங்க, நம்ம எந்த அறிவு நமக்கு கிடைச்சாலும் அதை வந்து 3 நிலைமைகள்ல நம்ம ஏத்துக்கணும். 3 நிலைமைகள்ல அந்த ஞானம் வந்து நம்ம இப்ப கிளாஸ்ல உட்காந்துருக்கணும். ஏதோ சொன்னா மாதாஜி ஏதோ நம்ம கத்துனோம், புக்கு படிச்சோம் பிரபுபாதில். மாதாஜி ஒன்றும் சொல்றது இல்லை, பிரபுபாதம் எழுதுறது தான் சொல்ல போறா. ஸோ அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கணும்? பிரபுபாதாவோட அந்த மெசேஜை நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு, ரிசீவ் பண்றதுக்கும் ஒரு குவாலிட்டி வேணும் இல்லையா? சும்மா ஏதோ கேட்டேன் அப்படின்னு போக முடியுமா நம்ம? ஏன்னா அது பிரபுபாதா சொல்றது இல்லையா? சித்திரகிருஷ்ண சேவினியோ இல்லைன்னா வேற யாரும் சொல்றது இல்லை அது. ஸோ அதை வந்து நம்ம மனசு, நம்ம ஜென்ரலா சொல்லுவோம் மனசா வாச்சா கர்மனா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நம்மளோட மனசோட லெவல்ல, புத்தியோட லெவல்ல, உடம்போட லெவல்ல நம்ம ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்கலைன்னா அதுக்கு பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதனால வேதவியாசருக்கும் ஓகே, யாராவது ரொம்ப சீக்கிரம் படிப்பேலாம் பொருளுரை. ஹரே கிருஷ்ணா. தெரியறதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க எஸ் பிரபு, மாதாஜி. படிங்க. ஸ்ரீல வியாசதேவர் வேத ஞானத்தை முழுமையாக பெற்றிருந்தார் என்பதில் சந்தேகமில்லை. பௌதிக வாழ்வில் ஆழ்ந்துள்ள ஜீவராசிகள் வேதங்களில் நியமிக்கப்பட்டுள்ள செயல்களின் மூலமாக மன தூய்மை பெறுவது சாத்தியமாகும். ஆனால் முடிவாக அடைய வேண்டியது வேறொரு நிலையாகும். அந்த நிலையை ஜீவராசி அடைந்தாக வேண்டும். இல்லையெனில் வேதங்களுக்கு தேவையானவற்றை முழுமையாக பெற்றிருந்தாலும் உண்மையான ஆன்மீக பிடியில் நிலை பெறுவது என்பது சாத்தியமல்ல. இதற்குரிய தடயத்தை இழந்துவிட்டவர் போல காணப்பட்ட நம் ஸ்ரீல வியாசதேவர் அதிருப்தியை உணர்ந்தார். ஹரி ஹரி போல். பார்த்தீங்களா? புரிஞ்சுதா? வேறொரு நிலை. வேதங்கள்லாம் படிச்சு வேதத்துல உள்ள ஞானங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சா ஒன்றும் போறவே போறாது. ஏன்? வேதம் வந்து நமக்கு கொடுக்கறது என்னன்னா, அதை புறநோக்கு. நான் போன கிளாஸ்ல பத்மா மாதாஜி கிட்ட இருந்து கத்துனேன். அது மட்டும் எனக்கு அந்த வார்த்தை தெரியாது. புறநோக்கு உள்ள, அந்த உள்நோக்கு உள்ள இதோட நம்ம வேதங்கள்லாம் கத்துக்கிறோம். அதுதான் வேதம். வேதம் வந்து என்ன சொல்ற? நீ இது பண்ணுப்பா, சந்தியாவந்தனம் பண்ணு, உனக்கு என்ன போய் இது கிடைக்கும். புண்ணியாஜனம் பண்ண, ஆத்துல குழந்தை பிறந்தா வாழ்க்கை என்ன கிடைக்கும். சீமந்தம் பண்ணினா என்ன மாதிரி குழந்தை பிறக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். கர்ப்பதான சம்ஸ்காரத்தை பத்தி சொல்றோமா? இல்ல. அந்த குழந்தை உருவாரத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த மாதிரி ஒரு மனநிலையத்துல கணவனும் மனைவியும் வந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்குள்ள விதைய அவ போட்டானாக்க அது வேற விஷயம். இது விதைய நம்ம எங்க போட்டோமோ எப்ப போட்டோமோ நமக்கே தெரியும். நம்ம யாரு? கஷ்யப முனி திதி யாரு பிறந்தா? ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷா பிறந்தா இல்லையா? அவளுக்கு வேதம் தெரியாதா? கஷ்யப முனிக்கு தெரியாததா? அப்பயும் ஏன் அசுரன் பிறந்தான்? ஏன்னா அந்த நேரம் சரியில்லை, அந்த மாதிரி மனநிலை சரியில்லை அப்போ. ஸோ அதனால மனநிலை ரொம்ப முக்கியம். ஸோ இது சின்ன எக்ஸாம்பிள். வேதம் சொல்லும் நீ புண்ணியாஜனம் பண்ணுப்பா, சாரி அது என்ன சீமந்தம் எல்லாம் பண்ணுப்பா, நல்ல குழந்தை வந்து மந்திரத்தை கேட்கும், நல்ல குழந்தை பிறக்கும்னு. அப்ப ஏன்பா கஷ்யப முனிக்கு பிறக்கல? அவ பண்ணாத சம்ஸ்காரங்களா அப்படின்னு கேட்க தோணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு நமக்கு அந்த ஞானத்தை யாரு? பாகவதம் தான் கொடுக்கறது இல்லையா? கைத்தவ தர்மம் அது. வேதத்துல உள்ளதெல்லாம் நம்ம புறநோக்கோட பண்றது அத்தனையும் கைத்தவ தர்மம். தர்ம பூஜித கைத்தவோ அத்திர பரமோ நிர்மத்சரான அம்சதாம் வேத்யம் வாஸ்தவம் அத்திர வஸ்து சிவதம்
தாபத்ரயோன்மூலனம். ஸோ அது வந்து நம்மளோட தாபத்ர 3 விதமான ஆதிபௌத்திக், ஆத்தியாத்மிக், ஆதி தெய்வீக், இந்த துக்கங்களை எல்லாம் போக்குறதுக்கு நான் என்ன வேணும்? ஸ்ரீமத் பாகவதே மகாமுனி கிருத்தை கிம்பா பர ஈஸ்வரக. ஸ்ரீமத் பாகவதம் மாதிரி இந்த மாதிரி பாகவத தர்மம் இருக்கும்போது மற்ற எல்லாம் எதற்கு? கிம்பா பர ஈஸ்வரக. இதை கேட்ட உடனே தக்ஷணாத் நம்ம இதயத்துல பகவானுக்கு ஒரு நமக்கு பகவானோட டிவோஷனல் லவ், அந்த சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு பாவம் உண்டாகும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அதனால இப்ப இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது ரொம்ப இருக்கு. வேதவியாசரே யோசிக்கிறாராம், எனக்கு என்னப்பா அப்படி ஒரு தலகனம் வந்துட்டா, இல்லை நான் சரியான நிலையில ஏத்துக்கலையா, இந்த அறிவை மனசா வாச்சா கர்மனா, பாடி மைண்ட் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் நான் ஏத்துக்கலையா, ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னு கண்டினியூ பண்றேன். அடுத்ததை நம்ம படிச்சுடலாம், அப்புறம் நான் ஆரம்பிச்சுடுறேன். எல்லாரும் ரிப்பீட் பண்ணுங்க. கிம்வா பாகவதா தர்மா ந பிராயேண நிரூபிதாக பிரியா பரமஹம்சானாம் த ஏவ ஹ்யச்யுத பிரியாக. கிம் வா பாகவதா தர்மா ந பிராயேண நிரூபிதாக பிரியாः பரமஹம்சானாம் த ஏவ ஹ்யச்யுத பிரியாக. किं वा भागवता धर्मा न प्रायेण निरूपिताः प्रिया परमहंसानां त एव ह्यच्युतप्रियाः. மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா. படிக்காதவா படிங்கோ. பக்குவமடைந்த ஜீவன்களும் கடங்கமற்றவராக பகவானுக்கும் பிரியமான பகவானின் பக்தி தொண்டை நான் வலியுறுத்தாதே இதற்கு காரணமாக இருக்கக்கூடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி. ஹரிபோல். நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க குரலை கேட்கிறேன். பொருளுரை. ஸ்ரீல வியாசதேவரால் உணரப்பட்ட அதிருப்தி அவரது சொந்த வார்த்தைகளால் இங்கு விவரிக்கப்படுகிறது. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம், அந்த அதிருப்தி அவனுக்கு ஏன் வந்தது? தானே மனசுல அப்படியே தனியா இருக்கார் இல்லையா, அவர் அப்படியே குழம்புறார். சரஸ்வதி நதி கரையில ஒரு ஹெர்மிட்டேஜ், அது என்ன சொல்லுவோம், குடிசை மாதிரி இருக்கும் இல்லையா, அது குட்டீர் சொன்னோம், குடிசைன்னு சொல்லக்கூடாது, தப்பு. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுல அவர் தனியா இருக்கார், புலம்பிக்கிறார் தனக்குள்ளேயே, எனக்கு ஏதாவது நான் சரியான ஒரு மூடுல இந்த மற்ற எல்லாம். ஏன்னா இந்த 27வது வருஷத்துல பார்த்தேன்னா அவரே சொல்லுவார், 27வது 26வது ஹரே கிருஷ்ணா. இங்க பாருங்க, ஸ்ரீயா அவர் சொல்றார் இல்லையா, எதுலமா இருக்குது, 27, 28, 29. அந்த நான் வந்து சூத்ரர்களுக்கும் பெண்களுக்கும் இந்த இருப்பே இங்கதான் இருக்கு பாருங்க. மகாபாரதத்தில் என்ன சொன்னார் அவர்? வஞ்சனையின்றி எல்லாருக்கும் அக்னிகள் வேதங்கள் மகாபாரதத்தை நான் பெண்களாலும் சூதிரர்களாலும் மற்றவர்களாலும் 29 தெரியுதா உங்களுக்கு? இந்த ஃபர்ஸ்ட் 1, 2, 3, 4வது லைன். இதனால் பெண்களாலும் சூதிரர்களாலும் மற்றவர்களாலும் இருபிறப்பு எய்தியவர்களின் நண்பர்கள் த்விஜா, பிறந்தது பிராமண ஜென்மத்துல, பிராமணனோட ஒரு குவாலிட்டி கிடையாது, அதனால பிராமணன் சொல்ல மாட்டான், பிராமணனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான். அவளுக்கெல்லாம் நான் என்னத்தை கொடுத்தாராம்? நேற்றுக்கு படிச்சேன்ல, என்ன கொடுத்தாராம்? ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் சொல்லுங்க. மகாபாரதம் அவரே சொல்றார் இல்லையா, எழுதியிருக்காரு, இங்கேயே பாருங்க பொருளுரையில. அவர் என்ன சொல்றார்? நான் வந்து வேதங்கள் எல்லாம் எழுதினேன், அப்புறம் எனக்கு தோணிட்டு, ஓஹோ வேதங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நாலேஜ் இருக்கிறவா தானே படிக்க முடியும், இந்த பெண்கள் சூத்திரர்களுக்கெல்லாமும் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு நினைச்சுன்னு நான் மகாபாரதத்தை பண்ணினேன் அப்படின்னு அவரே சொல்றார். ஸோ அதனால அவர் நினைச்சுக்கா, ஓஹோ நான் வந்து இந்த பெண்கள் சூத்திரர்கள்லாம் தப்பா எடை போட்டுட்டேனோ, அவளுக்கெல்லாம் அறிவில்லையேன்னு மனசில் நினைச்சிட்டேனோ, எனக்கு நிறைய அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது வந்து செயல்களாலும் குலத்தினாலும், நம்ம இவ கூட சொல்லுவா, யாரு, குந்தி தேவி கூட சொல்லுவா இல்லையா, அவ என்ன ஜன்மைஸ்வரிய சுத ஸ்ரீபீர்
ஹரே கிருஷ்ணா. ஜென்மம், ஐஸ்வர்யம், ஸ்ருத, அந்த ஸ்ரீ அப்படின்னா அழகு, பெருமை, இவாள்லாம் இருந்தா அவளால உன்னை வந்து பகவானே உன்னை நினைக்க முடியாது. ஸோ அதனால எனக்கு அதெல்லாம் வேண்டாம் பகவானே, அப்பதான் நான் உன்னை நினைக்க முடியும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றேன் இல்லையா. ஸோ அது மாதிரி இவருக்கும் தோன்றது. நான் ஒருவேளை அந்த பெருமையில எழுதிட்டு, என்ன பெருமை, நான் பிறந்தது பராசர். பராசர் எங்க அப்பா விஷ்ணு புராணத்தை கொடுத்தா, எங்க அப்பாவுக்கு அவ்வளோ நாலேஜ் இருந்ததுனால எங்க அப்பாவோட நாலேஜும் எனக்கு வந்துருது. அதனாலதான் என்னால வேதங்களை எழுத முடிஞ்சது. அதனாலதான் இந்த உயர்தரமான அறிவை என்னால எல்லாருக்கும் கொடுக்க முடிஞ்சது. எல்லோருக்கும் பலன் நோக்கு ஏன்னா அவள் பவத்பிர் லோக மங்கலம் இல்லையா. அது என்னது 1.3.5 வருமே, முனைகள் சாது பிருஷ்டோகம், முனையர்கள் சாதுக்கள் பிருஷ்டோகம் கேள்வி கேட்கிறா. யாருக்காக கேட்கிறா? பவத்பிர் லோக மங்கலம், உலகத்துல உள்ள எல்லோரும் மங்களத்துக்காக கேட்கிறா. அப்படின்னு நானும் ஒருவேளை உலகத்துல உள்ள వాళ్ళ மங்களத்துக்காக வேதங்களை எழுதினேன், அதனாலதான் நான் புராணங்களை எழுதினேன், அதனாலதான் நான் உபதேசங்களை கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு பெருமை எனக்கு வந்துருத்தோம் ஒருவேளை. அதனாலதான் எனக்கு இந்த டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனா? அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பலன் நோக்கு. நம்ம சொல்லுவோம்ல, இப்ப நம்ம ஆத்துல வந்து யாருக்காவது பர்த்டே அப்படின்னால என்ன சொல்லுவோம், அனாத ஆசிரமத்துல போய் நம்ம வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னன்னா அங்க போய் நம்ம குழந்தையோட பர்த்டே கொண்டாடணும், எல்லாரும் அவனுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க எல்லாம், அடுத்த நாள் நம்ம மறந்து போயிடுவோம் இல்லையா. நம்ம அது பண்ணினது அநாத ஆசிரமத்துல இருக்கோம்னா பகவானோடு ஒரு அம்சம் தானே. மம்மைவாம்சோ ஜீவலோகே, அவளோடு இதயத்துக்குள்ளேயும் நான் வந்து அந்த பரமாத்மாங்கிற அதே பரமாத்மா என்கிட்ட இருக்கிறவா இருக்காளே, அவளுக்கு போய் உதவி செய்யலாம். சத்தியமா சொல்லுங்க, யாராவது நான் போக மாட்டேன்ப்பா, நான் அதை நினைச்சு போக மாட்டேன், அவளும் என்ன மாதிரி பகவானோட அம்சம் தானே, அப்படின்னா என்னைக்கு வேணா தானம் பண்ணலாமே. அப்படின்னா தானம் பண்றதுக்கு பிறந்த நாளும் வெட்டிங் ஆனிவர்சரிக்கும் அவசரம் என்ன? வெட்டிங் ஆனிவர்சரி பிறந்த நாளுக்கு போய் நம்ம அது பண்றோம்னா நமக்கு ஒரு பெருமை. அந்த நேரத்துல மற்ற வேலை மாதிரி நான் பார்ட்டி எல்லாம் கொடுக்காம ஒரு நல்ல காரியம் பண்ணினேன் அப்படின்னு உலகம் ஃபுல்லா சொல்லுவோம். எங்க ஆத்துல இதான்ப்பா பழக்கம், நாங்க பார்ட்டி எல்லாம் பர்த்டே கொடுக்கவே கிடையாது. அது என்ன, வயசானவா இருக்கிற இடத்துக்கு போவோம், இல்ல அனாத குழந்தைகள் இருக்கிற இடத்துக்கு போவோம். யோசிச்சு பார்க்கலாமா அந்த ஒரு எண்ணம்? என்ன எண்ணம்? இது நான் பண்ணினா எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும், இது நான் பண்ணினா பகவான் என்னோட அக்கௌண்ட்ல பரமாத்மாலாம் அப்ப நினைக்க மாட்டோம், ஏன்னா அந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டோம். அப்படி இருந்தா நம்ம வந்து பரநோக்கு செயல்கள். ஆமா மாதாஜி, அதான் சொல்றேன். அப்படி இல்லைன்னா நம்ம கிருஷ்ணர் கோவில்ல வரவாளுக்கு வைஷ்ணவாளுக்கு பிரசாதம் கொடுக்க மாட்டோமா? அங்கெல்லாம் போய் பண்ணுவோமா இல்லையா? அந்த மாதிரி நானும் ஒருவேளை இந்த பாமர மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாதே, அவளுக்கு நான் இதை கொடுத்தேன்னா என் புகழ் ஏறிடுமா? இவாள்லாம் சொல்லுவா, ஓ வேதவியாசர் கொடுத்தார், வேதவியாசர் கொடுத்தார், நாங்கெல்லாம் இவ்வளவு சந்தோஷமா வேதவியாசர் சொன்னதை நாங்க வந்து வேதங்கள்லாம் கத்துட்டு இருக்கோம் அப்படின்னு ஒருவேளை அந்த இது. இன்னொன்னு எக்ஸாம்பிள் என்ன, அந்த மினிஸ்டர்ல அது பேர் என்ன, எலெக்ஷன்ல நிற்கிறவாள்லாம் வருவா தெரியுமா, அவளுக்கு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி மட்டும்தான் தெரியும், ஓ இந்த இடத்துல இந்த ரோடு இவ்வளவு மோசமா இருக்கா அப்படின்னு அப்ப மட்டும்தான் தெரியும். அப்ப வந்து ஏதோ பண்ற மாதிரி பண்ணிட்டு அவ ஓகே எனக்கு ஓட்டு கொடு. மாதாஜி கேட்கல மாதாஜி, ஹேங் ஆயிடுச்சு போல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம. ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா, கேக்குறதா நான் பேசுறது? எஸ் மாதாஜி, கேக்குது மாதாஜி, கேக்குது. லேப்டாப்ல இருந்து நெட்வொர்க் போயிடுத்து போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் சொல்லிட்டே இருக்கேன் இந்த கதை கேளுங்க, நான் சீக்கிரமா அதுல இருந்து இன்னொரு வாட்டி ஜாயின் பண்றேன். ஓகேயா? ஸோ இப்போ வந்து இந்த ஓட்டு போடுறவாள்லாம் வந்து கேட்குற மாதிரியும், அவளுக்கு நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு அவ்வளோ பெருமை இல்லையா, எனக்கு இவ்வளோ ஓட்டு கிடைச்சது, நான் இவ்வளோ ஓட்டு இதுல ஜெயிச்சேன் அப்படின்னு பெருமையா அவள் இது பண்ணுவா. ஸோ அந்த மாதிரி யாருக்கு தோன்றது? யார் நினைக்கிறா? ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல். அந்த அரசியல்வாதிகள் இப்ப நம்ம எங்க இருக்கோம்? ஹரே கிருஷ்ணா, நம்ம எங்க இருக்கோம்? யாருக்கு தோன்றது? நம்ம வியாசர் கிட்ட இருக்கோம். வியாசதேவருக்கே தோன்றதான் பாருங்க. அவர் வியாசதேவரே அந்த மாதிரி நினைச்சாருன்னா நம்ம எல்லாம் என்ன பண்றது? தானம் செய்யும் போது மறைமுகமா நமக்கு ஒரு கர்வம் வந்துருது மாதாஜி, சின்னதா ஒரு கர்வம் வந்துருது. ஹரே கிருஷ்ணா.
கரெக்டா மாதாஜி? தானம் செய்யும் போது. இப்ப ராமன் பிரபு நீங்க சொன்னது ரொம்ப கரெக்ட். தானம் செஞ்சா அது தானே வந்துன்றது. அதனாலதான் நம்ம யோசிக்கணும். தானம் செய்யறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவா, பகவானை நினைச்சுன்னு பண்ணணும். கிருஷ்ணா நான் உனக்காக பண்றேன். நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னா என்ன, பண்ற எல்லா வேலையிலும் கிருஷ்ணா வச்சுக்கணும். அதுதானே கான்சியஸ் இல்லையா? ஸோ நம்ம பண்ண போறதுக்கு முன்னாடி பலம் பலவத்தாம்சாகம் காமராக விவர்ஜிதம் கிருஷ்ணன் சொல்றாரு 7th சாப்டர்ல. அரே நீ அந்த ஒரு பலன் பண்ணணும்னா, இந்த என்ன சொல்றது, புறநோக்கு இல்லாமல் ஒரு விஷயத்தை நீ பண்ணணும்னாக்க இங்கேருந்து முதல்ல சம்பாதிக்கிறதுக்கு பலன் வேணும், இங்கேருந்து அங்கே போய் அவளுக்கு பண்றதுக்கு பலன் வேணும். அந்த பலன்லாம் யார் கொடுத்தா? பலம் பலவத்தாம் சாகம், நான் தானே உனக்கு அந்த பலன்லாம் கொடுத்தேன் அப்படின்னு பகவானே சொல்றார். அவர் திருப்பி திருப்பி ஏன் சொல்றார்? நம்ம என்ன அகைன் கலியுகத்துல மந்தாசு மந்த மத்தையோ. ஸோ அதுக்காக அந்த பகவான் அந்த மாதிரி சொல்றார் இல்லையா? ஸோ ஆக்சுவலா நம்ம இன்னொன்று, இந்த நாலேஜை ரிசீவ் பண்ணணும்னாக்க இன்டெலிஜென்ஸ். அது என்னது இன்டெலிஜென்ஸ்? நம்ம சில பேர் நம்ம இப்போ சொன்ன மாதிரி ஒன்றும் படிச்சிருக்க மாட்டான். நிறைய பகவத்கீதா இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு? பகவத்கீதாவே நிறைய இருக்கு. அவாவா எனக்கு இத்தினோட நாலேஜ் வரதுக்கு முன்னாடி எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பகவத்கீதாக்கு பொருளுரை பதிப்புரை இதெல்லாம் எழுத ஆரம்பிச்சிடுறா. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் உள்ளவாக்கிட்டேருந்து நம்ம கேட்டோம்னா அது ஏற்கனவே அது என்ன சொல்றது, சுத்தமில்லாத மனநிலை இல்லையா? அவ பகவானுக்காக எழுதலை. இந்த நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பேன், பாகவத சப்தாகம் நடக்கிறது அப்படின்பா. நம்ம எல்லாரும் வேற போய் கேட்போம். வேற அவள்லாம் ஆடியன்ஸ் பாப்பா. ஆடியன்ஸ் எல்லாம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்னா அவளுக்கு ஏற்ற மாதிரி கதை சொல்லுவா. ஆடியன்ஸ் எல்லாம் பக்தர்கள்னா அதுக்கேற்ற மாதிரி கதை சொல்லுவா. ஆடியன்ஸ் எல்லாம் இந்த சரி சின்ன இதுல இருக்கிறவா அவள்லாம் அந்த ஒரு இடத்துல யாரோ ஒரு பெரிய மனசு வச்சு ஒரு பாகவத கதையை வச்சிருக்கா. ஏன்னா அவளுக்கு கேட்கட்டுமே கிருஷ்ணரோட பேரெல்லாம் புகழெல்லாம் அப்படின்னு காதுல விழட்டுமேன்னு வச்சிருப்பா. ஸோ அங்க இருக்கிற மனுஷால பார்த்தா ஓ இவாள்லாம் பாமர மனுஷா, இவாளுக்கு எப்படி புரியுமோ அப்படிதான் சொல்லணும். ஸோ ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவள் மூடு மாறும் இல்லையா? ஆக்சுவலா ஸ்பீக்கிங் அதான் அந்த வக்தாங்கிற பேச்சு ஸ்பீக்கருக்கு ஸ்ரோதாவோட மனநிலையை புரிஞ்சுட்டு தான் அவள்லாம் பேசுவா. ஆடியன்ஸ்லாம் ஆகா ஓகோன்னு கிளாப் பண்ணி அப்படி இப்படின்னா கச்சேரி போறதே தெரியாது, 4 மணி நேரம் கச்சேரி பண்ணிடுவா. இதே இது ஆடியன்ஸ் நடுவில் அப்படி தூங்கி வெஞ்சுட்டு இருந்தா என்ன ஆகும்? ஓகே அவளை இது என்னோட கடைசி பாடல் அப்படின்னு ஆரம்பிச்சு அதை டக்குன்னு முடிச்சிடுவா இல்லையா? ஸோ அதை மாதிரி இங்க யார்கிட்ட இருந்து வேணா நம்ம கேட்கக்கூடாது. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அது ஒரு அழகான வருஷம் ஒன்று இருக்கு, அது எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான் இல்லையா? அந்த அவைஷ்ணவா அது என்ன சொல்ற, ஒரே நிமிஷம். அவைஷ்ணவா முகோத்கீர் நாம் பூத்தம் ஹரி கதாமிருதம் ஸ்ரவணம் நைவ கர்த்தவியம் சர்ப்போ உச்சிஷ்ட யதா பயக. பயன என்ன? பால். சர்ப்போ உச்சிஷ்ட, ஆஹா ஒரு பால் போய் ஒரு டக்குடு அதோட அந்த 2 ஹேர் மாதிரி இருக்கும் இல்லையா, அவ்வளவுதான், அதை போட்டு எடுத்துருது. அது நாக்கு கூட ஃபுல்லா உள்ள வைக்கல. பாம்பு அந்த நாக்கு மாதிரி இருக்கிற அந்த என்ன சொல்லுவோம், முகரக்கூடிய இதை உள்ள போட்டுது. அதுக்குள்ள நம்ம பார்த்துட்டோம் டமால் டுமில் அந்த பாலை, சாரி இவன் பாம்பை வரைக்கும் அனுப்பிட்டோம். அந்த பாலை குடிப்பேளா? ஹரே கிருஷ்ணா. குடிக்க மாட்டோம். ஏன் குடிக்க மாட்டான்? பாம்பு இதாயிடுச்சு, விஷம் ஆயிடுச்சு இல்லையா? ஆனா அந்த பாகவத கதையை மட்டும் அந்த மாதிரி குழம்பி போன ஒரு மனசுல அவள்லாம் சொல்லக்கூடாது. அந்த 17 சாப்டர்ல எல்லாம் நம்ம நிறைய படிக்கிறோம் இல்லையா? அது என்ன ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. திருப்பி என்னோட நெட்வொர்க் எடுத்து பாருங்க, இன்னைக்கு என்னமோ பகவானோட இஷ்டம் போல இருக்கு. ஓகே. இருந்தாலும் பாருங்க பகவானோட மெர்சி என்ன, இன்னொரு இதுல இருந்தும் நம்ம போன்ல இருந்தும் ஜாயின் பண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஓகே, அவ சொல்றத நம்ம கேட்க கூடாது, புரிஞ்சுதா? ஏன் கேட்க கூடாதுன்னு புரிஞ்சு. இவெல்லாம் கதை அப்படி சொல்லுவா, இவ சொல்ற கதையை கேட்டா அவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அழுவா,
இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் அழ வைப்பா. அவ்வளோ என்னமோ அந்த என்ன சொல்றது, நம்ம 10th கேண்டோக்கு போயிட்டு 10th கேண்டோல அந்த ராசலீலா பத்தி பேசி அந்த கோபிகளோட விரகபாவத்தெல்லாம் சொல்லி, விரகபாவம் தெரியும் இல்லையா, விரகபாவத்தோட அந்த அஷ்ட சாத்விக விகாரா தெரியுமா எல்லாருக்கும்? தெரியாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஷ்ட சாத்விக விகாரா தெரியாதா? ஓகே, சொல்றேன். அது ஆக்சுவலா நம்ம வந்து கேட்கவும் கூடாது. ஃபுல் 9 சாப்டர்ஸை படிச்சதுக்கு அப்புறம் தான் கேட்கணும். ஏன்னா அந்த கோபிகளோட பாவத்திலையா நம்ம இருக்கோம். அது கிருஷ்ண சின்னதை மட்டும் சொல்லிடுறேன், விவரிக்க கூடாது. அது இந்த 10th கேண்டோல ராசலீலாலாம் நம்ம வந்து பகவான் கிட்ட நம்பிக்கை உள்ளவா, அதை புரிஞ்சுக்க கூடியவா. அதனாலதான் நம்ம இது வியாசதேவர் என்ன பண்ணியிருக்கார், 9 சாப்டர்ஸ் முதல்ல எழுதி இந்த 9 சாப்டர்ஸ்ல நம்ம பகவானை பத்தி, பகவானுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம். ஆனா என்ன சம்பந்தம்? சர்வசிய பிரபவோ மத்தக சர்வம் பிரவர்த்தத்தை, எல்லாம் என்கிட்ட இருந்துதான்ப்பா வருது. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத்த சனாத்தன, நீங்க எல்லாரும் என்னோட பார்ட் அண்ட் பார்சல். இது அவருக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம். அந்த சம்பந்தத்தை புரிஞ்சுண்டு, ஓ சம்பந்தம் ஆயிடுத்தே, எனக்கு ஒரு கிரேட் ஃப்ரெண்டு ரிலேஷன் ஆயிடுத்து, அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் வந்துடுது. அவளை பார்க்க நம்ம போவோம், அவளை நம்ம பார்க்க அவ வருவா. இது வந்து என்னது? அபிதேயம் ப்ராசஸ். என்ன ப்ராசஸ்? எப்படி அவகிட்ட போவோம்? ட்ரெயின் போகுமா, பஸ் போகுமா, கார்ல போகுமா, ஃப்ளைட்ல போகுமா, எஸ்டாப்ளிஷ் பண்றோம் இல்லையா? அதுதான். அது என்னது? மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதையந்தஸ்யமா நித்யாம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஸோ நம்ம பகவான் அந்த என்ன சொல்றது, வைஷ்ணவாளோடு சங்கத்துல சாது சங்கா, சாது சங்காத்துல பகவானை பத்தி பேசணும், கேட்கணும். அதெல்லாம் நம்மளோட ப்ராசஸ், எப்படி பகவான் கிட்ட போறது அப்படின்னு. அடுத்தது பிரயோஜனம். போல என்னப்பா ஆகும்? பிரயோஜனம் வருஷ தெரியுமா? யாருக்காவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. பலன். சோ அந்த என்ன வருது? அவங்களோட சேர்றதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்? ரொம்ப கரெக்ட். என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? தேஷாமேவானு கம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமக. 10th சாப்டர்ல நான் இப்ப சொன்ன வெர்சஸ் வந்து 8, 9, 11. 8 சம்பந்தம் 10.8, 10.9 9 மச்சித்தா மத்கத பிராணா, அது ப்ராசஸ். அப்புறம் 10.10 ப்ராசஸ் தான். 10.10 என்ன? நம்ம எப்பயுமே பகவானை பத்தி பேசணும். தேஷாம் சத்தத்தை யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம். 24/7 365 டேஸ் பகவானை பத்தி பிரீத்தி பூர்வகமா பேசணும். அப்படி பண்ணினா பகவான் ததாமி புத்தி யோகம் தம், அவர் நமக்கு அந்த அறிவை கொடுப்பார். அந்த அறிவை வச்சுன்னு தான் அவர்கிட்ட போக முடியும். நம்மளுடைய அறிவை வச்சுலாம் அவரை பார்க்கவும் முடியாது, போகவும் முடியாது. ஓகேயா? ஸோ இப்படியெல்லாம் நடந்தா என்ன ஆகும்? தேஷாமேவானு கம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமக. தமம்னா என்ன? இருட்டு. அஜ்ஞானம்ங்கிற இருட்டை போக்கி நாட்சயாம் ஆத்ம பாவஸ்தோ ஞான தீபேன, ஞானம்ங்கிற தீபத்தை நான் உன்னுடைய இதயத்துக்குள்ள ஏற்றுவேன் அப்படின்னு பகவானே சொல்றார். ஸோ அதனால இப்ப நம்ம எதுக்கு இதை பார்த்தோம்? பகவானை பத்தி இந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுட்டாதான் அந்த 10th கேண்டோல அதுக்கு போக முடியும். ஸோ அந்த 10th கேண்டோல அந்த கோபிகள் வந்து ராசலீலா பண்ணிட்டே இருக்கும்போது பகவான் வந்து அப்படியே மறைஞ்சுடுறார். அப்படியே அவ வந்து அவளுக்கு எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த ஆத்துல பால் கொடுத்துட்டு இருந்தா குழந்தைக்கு, மாமியாருக்கு கால் பிடிச்சி விட்டுட்டு இருந்தா, மாமனாருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தா, ஹஸ்பண்டுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, ஏன் கொஞ்சம் கம்மியா சாப்பிடுறேன், பிடிக்கலையா இன்னைக்கு, ப்ளீஸ் கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிடுங்க, எவ்வளவு வேலை பண்ணிட்டு வந்திருக்கேன்னு அவ்வளோ ஆசையா பரிமாறின்னு இருந்தா. அதெல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாலே, ஐயோ கிருஷ்ணரை நம்பி வந்தோம், இந்த கிருஷ்ணர் எங்கடா போயிட்டார் இப்படி இல்லையே அப்படின்னு அப்படியெல்லாம் அந்த கதையை அவ சொல்லுவாளாம். யாரு? அவைஷ்ணவா. முன்னாடி உள்ளவெல்லாம் அழுவாளாம், அவளும் அழுவாளாம். ஆனா என்ன பிரயோஜனம்? அவகிட்ட மித்த மூலமா கேட்கலாமா? பக்திங்கிற பாவலையாவா சொல்றா. வெளியில போய் அடுத்த நிமிஷம் அந்த பண்டான்ல இருந்து வெளில போனா கிருஷ்ணரை மறந்துடுறா. ஸோ அவகிட்ட மூலமா நம்ம கேட்கக்கூடாது. ஸோ அதுதான் அவருக்கே தோன்றது, இந்த ஞானத்தை நான் வந்து அடையும் போது ஏதோ ஒரு அடையக்கூடாது. हरे कृष्णा कृष्ण कृष्ण ஹரே கிருஷ்ணா. हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. இப்பயும் போயிடுது. பகவானுக்கு வந்து அந்த ஆரம்பத்துல இருந்தது இல்லாம
ஆரம்பத்திலேருந்து நம்ம சர்வதாசா பிரபு கேள்வி கேட்டார் இல்லையா, மாதாஜி கஷ்டம் மட்டும்தான் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை. நம்ம நாளைக்கு ஓகே சொல்லிடுறேன். அது என்ன ரகசியம், நாரதர் வரப்போறார். நாரதரும் வேதவியாசரும் நமக்கு தோணுமே, அரே வியாசர் பகவானுடைய அவதாரம், இவர் நாரதர் பிரம்மாவோட புள்ள. நாரதர் வியாசருக்கு எப்படி அறிவுரை கூறினார்? நாரதர் எதுக்காக? நாரதரை விட இந்த வியாசதேவர் உயர்ந்தவர் இல்லையா அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்க மனசுல வரணும். ஸோ இன்னிலேருந்து நாளைக்கு மட்டும் எவ்வளோ சந்தேகம் வருமோ, ஏன் பாகவதம் கிடைச்சது, எப்படி கிடைச்சது, எதுக்காக நாரதர் வந்தார், எதுக்காக இந்த வேதவியாசருக்கு இவ்வளோ மன வருத்தம் நடந்தது, இதே ஒரு இதுல நம்ம இருக்கணும். என்ன, இதே மனநிலையில மெடிடேட் பண்ணிட்டு நம்ம எல்லாரும் பகவானை ஞாபகம் வச்சுட்டு வைகுண்ட ஏகாதசி செலவேரி இன்னைக்குங்கிறா நாளைக்குங்கிறா என்ன தப்பு, 2 நாளும் கொண்டாடிட்டு போறது அவ்வளவுதானே. நம்ம என்ன நிர்ஜலா அப்படின்லாம் இருக்கோமா எனக்கு தெரியாது. இருக்கோமோ இல்லையோ அது அவளோட சக்திக்கு உள்ளது. ஆனா உபவாசம் சொல்றோம் இல்லையா, உப்பனா என்ன, பக்கத்துல, வாசம்னா என்ன, இருக்கிறது, நம்ம வசிக்கிறது, பகவானோட பக்கத்துல வசிக்கணும். அதுதான் உண்மையான உபவாசம். நம்ம எதுக்காவது நாக்குக்கு ரெஸ்ட் கொடுங்கன்னு சொல்றா, அதை பேசாம ரெஸ்ட் கொடுக்கலாமே. வெறும்னு செவனம் பண்ணிட்டு நிறைய பேசாம அப்படின்னா என்ன அர்த்தம்? மௌன விரதம் இருந்துட்டு நம்ம ஏகாதசி பண்ணலாமே இல்லையா? சோ அந்த மாதிரி எல்லோரும் இந்த மாதிரி நிலைமையில இன்னைக்கும் நாளைக்கும் 2 நாளும் பகவானை பற்றியே நினைத்து கொண்டு பகவான் அருகில் வாசம் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தோட இன்னைக்கு நான் இந்த இது முடிச்சுக்கேன். ஹரே கிருஷ்ணா. வஞ்ச கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து வயவச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். மிக்க நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்னோட உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கிருஷ்ணர் என்னோட லேப்டாப்ல இருந்து 2-3 வாட்டி நான் வெளியில வந்துட்டேன். அவரோட மெர்சினால நான் இதுல மொபைல்ல இருந்ததுனால கண்டினியூ ஆச்சு. சோ கொஞ்சம் அந்த இதை மட்டும் செக் பண்ணிட்டு இருக்கோம் மாதாஜி நீங்க லைவ் போகும்போது. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். தேங்க்யூ சோ மச்.